அதுல எல்லாம் உட்கார சொல்லுப்பா. அங்கே தான் உட்கார தான் அந்த சின்னமா அந்த ரேட்டு பயமாக தான் இருக்கும் போலண்ணே. ஊர் இது வீடு இருக்குது. ஐயோ அம்மா மேலே போகுது. ஐயோ நல்ல வேலை போகல. இது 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 போகுது. இப்போ எந்தப்பா சாமி இனிமேல் ஆட்டாடுனா ஏற மாட்டேங்க. வேணா உங்களுக்கு இப்படி வேடுது அந்த இதுவும் போண்டியில் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இதுமா இதுவும் இந்த ரேட்டு அந்த ஒரு டேன் ஆகி திரும்பச்சில் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அந்த பையன் இல்லை கொஞ்சம் சித்தி என்னால தான் இருக்காவ.